ஹலோ வியூவர்ஸ். உலக நாடுகள் அத்தனையும் தங்கிட்ட இருக்க அணு ஆயுதங்கள் மூலமாக தன்னோட வலிமையும் அதிகாரத்தையும் வெளிக்காட்டுது. இது மனிதர்களுக்கு பொருந்தும், ஆனால் இயற்கைக்கு பொருந்துமா? இயற்கை என்னதான் அழகாகவும் அமைதியாகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்தாலும் கூடவே ரொம்ப ரொம்ப ஆபத்தானதும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு 5 வகையான பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த இயற்கை தன்னோட கோபத்தையும் சக்தியும் காட்டும்போது இந்த மனிதர்கள் எந்த மூளைக்கு? வெல்கம் டு இமேஜின் இட்.
save nature. Thanks for watching. See you on next video.